ஹை விவர்ஸ், வெல்கம் டு ஸ்மார்ட் கிச்சன் பைட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு தாளிச்ச சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலில் புதுசாக இருந்தால் மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் நைட்டு வச்ச சாப்பாடு வந்து காலையில் மீதியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட இதை வந்து செய்யலாம். ஸோ வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். எப்பவும் போல் ஒரு பேனில் வந்து நீங்கள் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, அப்புறமா வந்து வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம நைட் வச்ச சாதத்தில் பண்ணிங்கன்னா இன்னுமே கூட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சாப்பாடும் வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக வந்து புளி இருக்குல்ல, புளி கரைச்சி அதை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த புளி தண்ணி உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு மீதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இது ஊற்றிட்டு இது நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சமாக வந்து உப்புத்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா இது வந்து நல்லா வந்து கொதிச்சு வந்துடும். அந்த பச்சை வாசனை நல்லா போயிடும். ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பாடை ஆட் பண்ணிடுங்க. சாப்பாடு ஆட் பண்ணிட்டு இதில் உப்பு பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் உப்பு கூட ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்மளோட தாளித்த சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.